ஹாய் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஜென்சஸ் டைரி. இன்றைக்கி என்னோடய ஹாஸ்பிட்டல் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் திஸ் இஸ் த 36th வீக். ஸோ 37 வீக்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட ஹாஸ்பிட்டல் பேக்கை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்பவே குட்டு. ஸோ நான் ஒரு ஹோம் எசென்ஷியல்ஸ், அதாவது ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியில் எனக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டுச்சு அண்ட் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாமல் போச்சு, இது எல்லாமே அனலைஸ் பண்ணி இப்போ என்னெல்லாம் தேவைப்படுது அண்ட் நிறைய ரிசர்ச் பண்ணி ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி ஒரு மாம் டு பி இல்லை செகண்ட் டைம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ மட்டுமே உங்களுக்கு போதுமானது. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே மாமோட எசென்ஷியல், பேபி எசென்ஷியல்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ராவாக என்னென்ன தேவை அண்ட் கம்ப்ளீட்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் பேக்னால் இது மட்டுமே ரொம்ப மினிமலாகவும் ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்துகிட்டு போகாமல் இது இருந்தாலே உங்களால் 3 days 4 nights இந்த மாதிரி நீங்கள் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட ஹாஸ்பிட்டல் டாக்குமெண்ட்ஸ் இது தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க வேண்டியது. அண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்குமெண்ட்ஸ் நம்ம எடுத்து வச்சிட்டாலே முக்கால்வாசி வேலை நமக்கு ரெடி ஆகிடும். அண்ட் நெக்ஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் அண்ட் ஓவர். அண்ட் நீங்கள் நார்மல் டெலிவரியாக இருந்தாக்கா மோஸ்ட் ரெக்கமெண்டட்னே சொல்லலாம். ஏன்னா கம்பேரிட்டிவ்லி பேட் வைக்கிறத விட நமக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அண்டர்வேராக நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்திங்கனாக்கா டிஸ்போசல் ப்ரெஸ்ட் பேட்ஸ். இந்த டிஸ்போசல் ப்ரெஸ்ட் பேட்ஸ் லாஸ்ட் டைம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்மளோட ட்ரெஸ்ஸும் ஸ்பாயில் ஆகுது அண்ட் ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் எஸ்பெஷலி இந்த ஒரு பிராண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் அகெயின் இந்த டைம் நான் அதே பிராண்ட்லேயே வாங்கியிருக்கேன். அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபார்மசியோட இந்த அண்டர்வேர் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு 2 days ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் உங்களுக்கான இது என்னோடய லாஸ்ட் டைம் நான் இந்த ஒரு பெல்ட் யூஸ் பண்ணேன். இது நம்மளோட வயிறு குறையிறதுக்குன்னு கிடையாது, நம்மளோட பேக் பெயின் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஆஃப்டர் டெலிவரி உங்களுக்கு இப்போ சி செக்ஷன் அப்படின்னாக்கா இது போடுறது கஷ்டம். பட் நார்மல் டெலிவரி அப்படின்னாக்கா நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் உங்களோட ஃபீடிங் ப்ரோஸ் அண்ட் தென் உங்களோட இன்னர்வேர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இங்கே பெங்களூரில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே சாக்ஸ் தேவைப்பட்டுச்சு. அண்ட் ஃபீடிங் ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு ஒரு 3 nights இருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராவே ஒரு 4 to 5 எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அந்த டைமில் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் அவுட்ஃபிட் பார்த்திங்கனாக்கா நம்ம வீட்டில் அகெயின் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கான அவுட்ஃபிட்டு அண்டு சில திங்ஸுமே நான் எடுத்துருக்கிறேன். இந்த ஹாட் பேக் பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏன்னா நம்மளோட பேக் பெயின் கொஞ்சமே ஜாஸ்தியாகவே இருக்கும். அந்த டைமில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போவே எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ஜஸ்ட்டு நம்ம வாட்டர்லாம் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம கரண்ட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 5 minutes ஹீட்டப் ஆனோடனே ஜஸ்ட் நீங்கள் அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லா மதர்ஸுமே இப்போ மாம் டு பியாக இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு ஹாட் பேக் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ட்ராவல் பேக் இது இதில் எல்லாமே நான் யூஸ் பண்ணேன். பட் எனக்கு யூஸ் ஆனது ஷாம்பு, மாய்ஸ்சரைசர், இதுக்கு மட்டும்தான் எனக்கு யூஸ் ஆணுச்சு. ஸோ அதில் உங்களுக்கு என்ன தேவை ஃபேஸ் வாஷ்க்கு இருக்குது. அண்டு க்ரீம், ஃபேஸ் க்ரீமுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப எசென்ஷியல் இல்லை, பட் உங்களுக்கு கொஞ்சமாவது அந்த மாய்ஸ்சரைசர்லாம் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃபீடிங் க்ளாத், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணும்போது. அண்ட் ட்ரை ஷீட் ஒரு 2 எடுத்திருக்கேன். அண்ட் இது ஒரு மஸ்லின் கிளாத்தில் பண்ணதுனால உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் தென் இதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதோட பர்ஃபெக்டான நேம்லாம் எனக்கு சொல்ல முடியல. ஸோ இதில் பேடடோடு இருக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் ரொம்பவே காட்டன் உள்ளது. நான் எல்லாமே வாஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் தென் ஒரு டவல் அண்ட் ஜம்ப்லாஸ் இது எல்லாமே எவ்வளோ தேவையோ, ரொம்ப தேவைப்படாது. ஒரு 8 nappies, ஒரு 10 அது அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது குழந்தைக்கு ஹோம் கம்மிங் ட்ரெஸ்ஸு எடுத்திருக்கேன். ஸோ அண்ட் தென் இது ஒரு ஹூடட் டவல். ஸோ இது எல்லாமே வாங்கிக்கிறதுக்கும் அண்ட் வாஷ் கிளாத் கண்டிப்பாக தேவை. அண்ட் ப்ரஷ் அண்ட் இதுவுமே ஒரு பேடட் தான். ஸோ தட் நெக்ஸ்ட்டு ஒரு நார்மல் டவல், அதுவுமே ஒரு மஸ்லின் கிளாத் அண்ட் நெயில் கிளிப்பு. அதுக்கப்புறம் சோப்பு, நம்மளோட வைப்ஸு, நாப்பி க்ரீமு. ஸோ
இது எல்லாமே இது வந்து குழந்தைக்கு சும்மா விளையாடுறதுக்காக எடுத்திருந்தேன். அண்ட் ஓவராலாக இது எல்லாமே வந்து ஒரு ஷோகேஸ்லேயும் அண்ட் ஒரு பேக்குமே வந்து பேக் பண்ணிவிட்டேன். ஒரு செப்பரேட்டாக நம்ம பேக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கூட இருக்கிறவங்க வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒன்று வந்து எனக்காகவும் இன்னொன்று வந்து குழந்தைக்கும் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் எக்ஸ்ட்ராவாக இப்போ உள்ள இந்த பேடு இது எல்லாமே வந்து பேக்கில் எடுத்துகிட்டேன். ஸோ ஹோப்ஃபுல்லி வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் நிறையாவே பார்த்துருப்பீங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு தேவையோ நீங்கள் அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அது மூலயமா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த ஒரு வீடியோ மட்டுமே ஒரு மாம் டு பியாக இருக்கீங்க, இல்லை நெக்ஸ்ட் டைம் வந்து போகிறீங்க என்ன எடுக்கிறது மறந்துடுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அப்படி உள்ளவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் இன்னுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் ஸ்டே டியூன். தேங்க்யூ. ஸோ இதில் வந்து நான் என்னெல்லாம் ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டைப்பர் பேக்கு, அதுக்கப்புறம் வந்து பேபி பாட்டில்ஸு, நிறைய வந்து ட்ரெஸ்ஸஸ் இது எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ ஒரு 3 நைட்ஸுக்கு என்ன தேவைன்ட்டு ஒரு 6 ஜாம்பிளாஸ் இந்த மாதிரி தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவே மினிமல் அண்ட் இதுவே தாராளமாக போதுமானது. ஸோ இந்த ப்ரெஸ்ட் பம்ப் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு தான் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ தட் அதை எதுவுமே வந்து நான் ஷேர் பண்ணலை. ஹோப்ஃபுல்லி இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு அமேசான் ஃபைன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நாங்கள் என்னெல்லாம் வந்து நான் வந்து புதுசாக என்னெல்லாம் வந்துருக்குது ஸோ இது எல்லாமே வந்து நெக்ஸ்ட்டு கம்மிங் வீடியோவில் வரும். ஸோ ஸ்டே டியூன். அண்டு இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கு இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் அண்ட் அமேசான் ஃபைன்ஸில் பார்க்கலாம்.